வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முல்லை தமிழன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட முல்லை தமிழனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்மளோட காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளாசி போரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம ஏன் இந்த பிளாசி போரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடத்த ஆரம்பித்ததுக்கு இந்த போர் தான் முக்கிய காரணமாக அமைஞ்சது. இந்த பிளாசி போர் ஐரோப்பாவில் நடந்த 7 ஆண்டு போரோட ஒரு பகுதி அல்லது அதோட பிரதிபலிப்புன்னு கூட சொல்லலாம். இந்த போர் 1757 ஆண்டு ஜூன் 23 நடந்துச்சு. ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்துக்கும் வங்காளத்தை ஆண்ட நவாபான சிராஜுத் தௌலாவுக்கு இடையில தான் இந்த பிளாசி போர் நடைபெற்றிருக்குது. இந்த போர் அப்போதைய வங்காளத்தின், அதாவது இப்போ உள்ள மேற்குவங்க மாநிலம் பிளாசி அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கு. இதோட விளைவுகள்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் எளிதில் விட்டு வங்காளத்தை அவங்களோட இணைச்சிக்கிடுவாங்க. இந்த போர் நடைபெற்றதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் சிராஜுத் தௌலா ஆங்கிலேயர் வசம் இருந்த கல்கத்தா நகரத்தையும் கோட்டையும் கைப்பற்றி நிறைய ஆங்கிலேயர்களை கொன்று குவிச்சிருவாரு. இதற்கு பதிலடி கொடுக்கறதுக்காக ஆங்கிலேயர்கள் சென்னையிலேருந்து படையை கொண்டு வந்து நடத்திய போர் தான் இந்த பிளாசி போர். அதுக்கு முன்னாடி சிராஜுத் தௌலா பற்றி ஒரு சிறிய குறிப்பு ஒன்று நாம பார்த்துக்கலாம். சிராஜுத் தௌலா 1733 ஆண்டு ஜெயின் ஐபக் அகமது கான் மற்றும் அமீனா பேகத்துக்கு மகனா பிறக்கிறாரு. சிராஜுத் தௌலா வேற யாரும் இல்லை, பீகாரை ஆண்ட நவாபான அலிவர்டி கானோட மகள் வழி பேரன் தான் இந்த சிராஜுத் தௌலா. அலிவர்டி கான் 1756 ஆண்டு ஏப்ரல் மாதம் 9 மரணம் அடைஞ்சாரு. அலிவர்டி கானுக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால அவரது மகள் வழி பேரனான சிராஜுத் தௌலா 1756 ஆண்டு ஏப்ரல் மாதம் 9 ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் 1757 ஆண்டு ஜூலை 2 சிராஜுத் தௌலா மரணம் அடைஞ்சாரு. சரி, போரோட போக்கை பத்தி பார்ப்போம். ஒரு பக்கம் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் மறுபக்கம் சிராஜுத் தௌலா மற்றும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி. பிரிட்டிஷ் பக்கம் ராபர்ட் கிளைவ் படையை தலைமையேற்று நடத்தினாரு. அவருக்கு எதிராக நவாப் சிராஜுத் தௌலா களமிறங்கினாரு. படைபலம்னு பார்த்தா பிரிட்டிஷ் பக்கம் 750 பிரிட்டன் வீரர்களும் 2100 இந்திய சிப்பாய்களும்னு மொத்தம் 2850 வீரர்கள் இருந்தாங்க. மறுபக்கம் நவாப் கிட்ட 35,000 காலார்படை வீரர்களும் 18,000 குதிரைப்படை வீரர்களும் இருந்தாங்க. மேலும் பிரிட்டிஷ் பக்கம் 100 பீரங்கி படை வீரர்களும் 8 பீரங்கிகளும் இருந்துச்சு. மறுபக்கம் நவாப் கிட்ட 53 பீரங்கிகளும் 50 பிரெஞ்சு பீரங்கி படை வீரர்களும் இருந்தாங்க. இழப்புகள்னு பார்த்தா பிரிட்டிஷ் பக்கம் 22 பேர் உயிரிழந்தாங்க, மேலும் 50 பேர் காயமடைஞ்சாங்க. நவாப் பக்கம் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைஞ்சவர்களோட மொத்த எண்ணிக்கை 500 இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளோ பெரிய படைகளை வச்சிருந்த நவாப் கண்டிப்பா பிரிட்டிஷை மண்ணகவ வச்சிருப்பாரு அப்படின்னு நீங்க நினைச்சா அதான் இல்லை. ராபர்ட் கிளைவ் நவாப்பை வீழ்த்தினதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி திட்டமே இருக்குது. இந்த இக்கட்டான போர் சூழலை உணர்ந்த ராபர்ட் கிளைவ் நவாப்போட தளபதியான மீர் ஜாஃபர் அலி கானோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டினாரு. இந்த திட்டத்தின்படி மீர் ஜாஃபர் அலி கானோட கட்டுப்பாட்டில் இருந்த படைகள் போரின் போது ஆங்கிலேயர்களை தாக்காம ஒதுங்கிக்கிடுவாங்க. இதனால ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கில படைகள் போர்ல எளிமையா வெற்றி பெற்றுருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வங்காளத்தையும் அவங்களோட இணைச்சிக்கிடுவாங்க. அதை அவங்களோட கோட்டையா மாத்திடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம முல்லை தமிழனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.